வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கி கவிதை மழை. மழையை ரசிக்க முடியாதவங்க யாராவது இருக்க முடியுமா? குட்டி குட்டியாக எழுதியிருக்கேன். முக்கியமாக படத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த 2 வரி 3 வரி இருக்கும். ஆகையால் அந்த படத்தை பார்த்துட்டு வரியை கவனிச்சிங்கன்னா கவிதை ரசிக்கிற மாதிரி இருக்கும். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நைனாரின் உணர்வுகள் நல்லா தானே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் தெரிஞ்ச வட்டத்துக்கு சேனலை பகிருங்க. வாங்க இப்போ கவிதையை கேட்கலாம். மேகம் தலைவிரித்து ஆடுவதை பார்த்து பூமி தலைகுளித்து ரசிக்கிறது. மழை. சூரியனுக்கு காய்ச்சலாம். மேகத்தை போர்த்திவிட்டு ஆவி பிடிக்கிறது வானம். அடித்து பெய்த மழை இப்போது துளி துளியாய் விழுகிறது. குளிக்கும் குருவிக்கு மூச்சு முட்டுமாம். மழையின் மோகம் தாங்க முடியாத போதும் ரசிக்கிறது புதுமண பெண்ணாக ரோஜா. எம் மக்கள் பூமிக்கு ஆடை மாற்றுகிறார்களாம். சூரியனுக்கு திரையிட்டிருக்கிறது மேகம். எம் மக்கள் பூமிக்கு ஆடை மாற்றுகிறார்களாம். சூரியனுக்கு திரையிட்டிருக்கிறது மேகம். நிறைமாத கர்ப்பிணியாய் வானம். நிறைமாத கர்ப்பிணியாய் வானம் மேகம். மழைக்கு கருப்பு கொடி காட்டுவதாய் நினைத்த காற்றின் அராஜகமாம் இது. மழைக்கு கருப்பு கொடி காட்டுவதாய் நினைத்த காற்றின் அராஜகமாம் இது. தாயாய் தன்னை குளிப்பாட்டுவதாய் நினைத்து குதூகலித்தது மரம். தாயாய் தன்னை குளிப்பாட்டுவதாய் நினைத்து குதூகலித்தது மரம். தெய்வமே தரையிறங்கி வந்ததாய் பூரித்தான் விவசாயி. குழந்தையாய் தன்மேல் துள்ளி குதிப்பதாய் மகிழ்ந்த பெண்கள். நட்பாய் தோளில் கை போடுவதாய் ஆனந்தப்பட்ட காதலர்கள். கவலைகளை கழுவி விடுவதாக ஆறுதலாய் ஏழைகள். கவலைகளை கழுவி விடுவதாக ஆறுதலாய் ஏழைகள். இப்படி எல்லோரும் மழையின் வரவால் மகிழும்போது மழைக்கு ஒதுங்கிய வானம் மட்டும் வருத்தத்தில் இருக்கிறதாம். இப்படி எல்லோரும் மழையின் வரவால் மகிழும்போது மழைக்கு ஒதுங்கிய வானம் மட்டும் வருத்தத்தில் இருக்கிறதாம். காதலை உணர்ந்த மழை வானத்தை பிரிந்து வந்ததாக எல்லோரையும் நம்ப வைத்துவிட்டு எவர் கண்ணுக்கும் தெரியாமல் ஆவியாய் வானத்தை நோக்கி அதோ பயணிக்கிறது.